அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் தினசரி வானிலை அறிக்கைகள் மற்றும் தற்பொழுது மாறி வரும் பருவநிலை மாற்றங்களையும் மற்றும் கடலில் உருவாகும் அதிதீவிர புயல் சின்னங்கள் மற்றும் தீவிர புயல் சின்னங்கள் போன்றவற்றை உடனுக்குடன் வானிலை அறிக்கை மூலம் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ்நாடு வெதர் ரிப்போர்ட் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் இன்று உங்கள் மாவட்டத்தில் உங்கள் இடத்தில் மழை பெய்யுமா அல்லது பெய்யாதா, வரக்கூடிய காலகட்டத்தில் மழை இருக்குமா என்பதையும் போன்றவற்றை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் மணிகண்டன் வானிலை அறிக்கை. இந்த வானிலை அறிக்கை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் மற்றும் என்னுடைய தனிப்பட்ட வானிலை கணிப்புகளையும் தனிப்பட்ட முறையில் சார்ந்தது. இப்போ வானிலை பார்த்தீங்கன்னா, இலங்கை, அதாவது இலங்கைக்கு சுமார் ஒரு 300 கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது அந்த காற்றழுத்த தாழ்வு மையம் கொண்டிருக்கிறது. இப்போ காற்று எப்படி பயணிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் அந்த தாழ்வு பகுதிக்கு குளிர்காற்று தாங்க வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது சீனாவில் மற்றும் சீனா அங்கே இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே 1045 1048 என்ற ஒரு அளவிலே அதிக அளவில் அந்த உயரழுத்த மையம் கொண்டு அங்கே எழுப்பக்கூடிய காற்று தான் அது டைப்பான் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய நாடுகளை கடந்து தாய்லாந்து இந்த சுழற்சிக்கு வந்து கொண்டிருக்கிறது பசிபிக் பெருங்காற்று. இப்போ பசிபிக் பெருங்காற்று குளிர்காற்று தான். அது வெப்பமான காற்றும் இல்லை, அதிக அளவில் நீராவி கொண்டு வரல. பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடிய உயரழுத்த மையத்திலிருந்து எழும்பக்கூடிய காற்று தான் தற்பொழுது இந்த சுழற்சிக்கு வந்து கொண்டிருக்கிறது பசிபிக் பெருங்கடல் காற்று. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில், அதாவது வட இந்தியாவில் எழும்பக்கூடிய அந்த உயரழுத்தம், அங்கே இருக்கக்கூடிய உயரழுத்தங்கள் 1048 மேல் அதிக அளவில் இருக்கிறது. அங்கே மையம் கொண்டு வட இந்தியா முழுவதும் அங்கே எழும்பக்கூடிய உயரழுத்தங்கள் காற்று அது இந்தியா வழியாக அது கொல்கத்தா கடலில், அதாவது கொல்கத்தா மற்றும் மேற்கு வங்கம் அந்த கடற்கரை ஓரம் கடலில் இறங்கி அது ஒரு குளிர்காற்றாக இந்த சுழற்சிக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ எல்லா பக்கமும் குளிர்காற்று தான் வருது இந்த சுழற்சிக்கு. அதாவது வெப்பமான காற்று இந்திய பெருங்கடல் காற்று வருதா? இந்திய பெருங்காற்று வர முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா, அங்கேயும் ஒரு புயல் சின்னம் தற்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. அதாவது இந்திய பெருங்கடலில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஒரு புயல் மையம் கொண்டிருக்கிறது. அந்த புயலுக்கு தற்பொழுது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காற்று ஈர்த்துக்கிட்டு இருக்கு. அந்த காற்று மட்டும் இருக்கல, இங்கே இந்த சுழற்சிக்கு இந்த தாழ்வு பகுதிக்கு செல்லக்கூடிய அந்த குளிர்காற்றையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்க. அது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு புயல் இருக்கு. இன்னொரு சுழற்சியும் தற்பொழுது உருவாக தொடங்கிவிட்டது. அதாவது இன்னொரு சுழற்சியும் இந்திய பெருங்கடலில் இன்னொரு சுழற்சியும் உருவாக சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி இந்திய பெருங்கடலில் நிறைய சுழற்சி உருவாவதன் காரணமாக தான் இந்திய பெருங்காற்று ஒரு துளி கூட இதுக்கு வரவில்லை. எல்லா இந்திய பெருங்கடல் காற்றும் பெரும்பாலும் அந்த புயலுக்கும் மீதமுள்ள காற்று வருது. அந்த மீதமுள்ள காற்றையும் இந்த இன்னொரு சுழற்சி அந்த காற்றை இந்த தாழ்வு பகுதிக்கு வரவிடாமல் தற்பொழுது தடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது முதலில் மழைப்பொழிவை பார்ப்போம். முதலில் மழைப்பொழிவு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, இலங்கையில், அதாவது இலங்கைக்கு தற்பொழுது 300 கிலோமீட்டர் தொலைவில் அப்பா இது இருக்கிறது அந்த தாழ்வு நிலையானது. மேலும் படிப்படியாக நாளை இலங்கை நெருங்கக்கூடும். நாளை 19 இலங்கைக்கு நெருக்கமாக வந்துவிடும். கண்டிப்பாக இலங்கைக்கு அந்த நிகழ்வால் அதிக மழை காத்திருக்கிறது. அந்த தாழ்வு நிலை என்பது இலங்கைக்கு மிக நெருக்கமாக அங்கும் இங்கும் யூட்டன் போட்டுக்கிட்டே இருக்கும் என்பதனால இலங்கையில் வரக்கூடிய நாளை தொடங்கக்கூடிய மழை வாய்ப்புகள் வரக்கூடிய டிசம்பர் 28ஆம் தேதி வரை தொடரும். 28ஆம் தேதி வரை 29ஆம் தேதி வரை இலங்கைக்கு அதிகப்படியான மழை வாய்ப்புகள் தெரிகிறது. இலங்கை மற்றும் ஸ்ரீலங்கா, இலங்கை, தெற்கு கொழும்பு, தெற்கிலங்கை, வட இலங்கை, ஒட்டுமொத்த இலங்கைக்கும் வரக்கூடிய நிகழ்வால் அதிகப்படியான பாதிப்பும் ஏற்படலாம். அதிகப்படியான மிக கனமழை, அதிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது இலங்கைக்கு. அடுத்தபடியாக தமிழகத்திற்கு வந்தால், தமிழகத்தில் இன்றைய பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம், இந்த பூதலூர், செங்கிப்பட்டி எல்லாமே படபடன்னு மதியமே பார்த்தீங்கன்னா தூறல் மற்றும் மிதமான மழை காணப்பட்டிருக்கிறது. அதாவது திடீரென்று ஒரு மேகம் வந்தது, திடீரென்று ஒரு மிதமான மழை கொடுத்துவிட்டு திடீரென்று மறைந்து விட்டதாக தகவல் வெளியாகிறது.
இப்படி தமிழகத்தில் கடலோரத்தில் மிதமான மழை வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடும். மிதமான மழை கண்டிப்பாக இருக்கக்கூடும். இன்று நள்ளிரவு கூட பெய்யலாம். அந்த சுழற்சி தாழ்வு நிலையானது இலங்கை நெருங்கும் பொழுது அதோடைய வெளி சுற்று அந்த காற்று வந்து இந்த சுழற்சிக்கு எப்படி இருந்தாலும் தமிழகம் வழியாகத்தான் அது மன்னரகுட பகுதிக்கு வந்து தான் அது அந்த சுழற்சிக்கு போகும் என்பதனால சுழலும் என்பதனால ஒரு சுழல் போன்ற ஒரு அமைப்பு இருக்கும் என்பதனால காற்று வந்து அதிகமாக தான் வீசக்கூடும். அதாவது காற்று வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. புயல் காற்று போல வீசாது. 40, 45 அப்புறம் கடலில் அந்த இலங்கைக்கு இந்த தெற்கு இலங்கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கும் பொழுது 60 கிலோமீட்டர் வரை அதிகபட்ச வாய்ப்பாக வீசலாம். அதாவது 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை கடலில் மற்றும் சற்று தீவிரமாக காற்று இருக்கும். இதனால் மீனவர்கள் கடலில் இறங்கலாம். அதாவது ரொம்ப ஆழ்கடல் பக்கம்லாம் போகாதீங்க. ரொம்ப ரொம்ப நீண்ட தொலைவுக்கெல்லாம் போகாதீங்க. ஏன்னா நீண்ட தொலைவில் தான் அது வந்து மையம் கொண்டிருக்கிறது தாழ்நிலை. தாழ்நிலை சுற்றி காற்று வந்து சற்று அதிகமாக தான் இருக்கக்கூடும் என்பதனால் இது வந்து புயல் இல்லை. இந்த காற்றை சுற்றி ஒரு பலமான காற்று இருக்கும். ஒரு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை வச்சுக்கோங்களேன். 50 கிலோமீட்டர் வரை கண்டிப்பாக வீசக்கூடும் என்பதனால படகுகளுக்கு கண்டிப்பாக சவாலாக இருக்கக்கூடும். படகுகளை பின்தங்கும் காற்றாக ஆழ்கடல் இருக்கக்கூடும் கண்டிப்பாக. என்பதனால மீனவர்கள் கடல் ஓரத்தில் மீன் பிடிங்க. சுமார் ஒரு 100 கிலோமீட்டர் கொஞ்சம் அவ்வளோ போய் மீன் பிடிங்க. 100 கிலோமீட்டர் ஒரு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் அப்பால் போக வேண்டாம். இப்போவே உங்களுக்கு தெரியும். அதாவது மீனவர்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. கடல் ஓரத்தில் கண்டிப்பாக பலத்த காற்று தற்போது வீசி கொண்டிருக்கும். தென்றல் காற்று போல வீசிக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக கடல் ஓரத்தில் மீன் பிடிங்க. மீன் பிடிப்பதற்கு தடை இல்லை. ஆனால் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம். இந்த தாழ்வு பகுதி என்பது ஆழ்கடல் நிலை கொண்டு இருப்பதனால ஆழ்கடல் பக்கமும் அல்லது தெற்கு அந்தமான் சமுத்திரத்தீவு பக்கம் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிக்கும் போக வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தபடியாக மழை வாய்ப்புகளை பொறுத்தவரை இந்த நிகழ்வால் மழை வாய்ப்புகளை பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குது. அதாவது என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் பொறுத்தவரை கணிப்புகள் பொறுத்தவரை உலக வானிலை ஆய்வக கருத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மழை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மழையே பெய்யாது, இது குளிர்காற்று வரும்னு சைடிலிருந்து தான் போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கணிப்பின் பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையிலிருந்து மிக கனமழை வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் அதே போல தான் கனமழை முதல் மிக கனமழை வரை எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு பாதிக்கும் மழை இல்லாவிட்டாலும் அதாவது நம்ம வந்து ஒரு 50 சென்டிமீட்டர் வந்து எதிர்பார்த்தோம். அதாவது முன்னாடிலாம் 50 சென்டிமீட்டர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த பாதிக்கும் மழை என்பது விடுபடுகிறது. அந்த பாதிக்கும் மழை பெய்தால் என்னாகும், பயிர்கள் எல்லாமே இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சரியாகி கொஞ்சம் சரியான நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் அதிகப்படியான மழை பெய்தால் என்னாகும், நமக்கு தான் வந்து நஷ்டம் ஏற்படும் என்பதனால் கனமழை முதல் மிக கனமழை வாய்ப்பு உறுதிங்க. டெல்டாவிற்கும் தென் தமிழகத்திற்கும் இலங்கைக்கு அதை விட அதிகமான வாய்ப்பு இருக்குது. இலங்கையை பொறுத்தவரை அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம தமிழகத்தில் பொறுத்தவரை டெல்டா தென் தமிழகத்திற்கு அதாவது டெல்டா மாவட்டம் வடக்கு டெல்டா தெற்கு டெல்டா மற்றும் தஞ்சாவூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை முதல் மிக கனமழை வாய்ப்புகள் தெரிகிறது. அதிகமாகவே இருக்குது. கனமழை முதல் மிக பலத்த மழை வரை பெய்யலாம். அடுத்து வட மாவட்டம் பிற மாவட்டங்களை பொறுத்தவரை அதாவது வடக்கே இருக்கக்கூடிய ஆந்திரா மற்றும் நீலகிரி மற்றும் கிருஷ்ணகிரி தருமபுரி வடக்கு பகுதி பொறுத்தவரை இந்த சிஸ்டம் அவ்வப்போது வடக்கு நோக்கி முன்னேறும் பொழுது தான் வடக்கே வந்து மழை இருக்கும். அதுவும் வந்து பரவலாக இருக்காது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே தான் இருக்கும். ஏன்னா தெற்கே மழை குறைவாக தான் இருக்கும்போது வடக்கையும் ஆங்காங்கே தான் இருக்கும். வட இந்தியாவிலிருந்து குளிர்காற்று வட மாவட்டம் வழியே வரும் என்பதனால வட மாவட்டங்களுக்கும் மற்றும் நீலகிரி கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் புதுச்சேரி வடக்கு பகுதி வரை வச்சுக்கிட்டிங்கன்னா மழை வந்து குறைவாக தான் இருக்கும். ஆனால் அங்கேயும் மழை பெய்யும். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மிக பலத்த மழை கூட பதிவாகலாம். அதுவும் பரவலாக மிக பலத்த மழை கொட்டித்திருக்காது. அடைமழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 48 மணி நேரம் கொட்டிக்கிட்டே இருக்கிறதுனா இந்த நிகழ்வால் சற்று வாய்ப்பு குறைவாக தான் இருக்கிறது. கண்டிப்பாக மழை இருக்கும். அதாவது எல்லா இடத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துல எவ்வளோ வேணால் மழை பெய்யலாம். மிக பலத்த மழை கூட பெய்யலாம். அப்புறம் ஒரு சில இடங்களில் 20 சென்டிமீட்டர் மேலே கூட தாண்டலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா மேகமூட்டங்கள் அதை சுற்றி அதாவது இப்போ வந்து கடலில் மேகமூட்டம் அதை சுற்றி இருக்குது. அந்த தாழ்வு பகுதியானது மன்னார்குடா பகுதிக்கு நிலை பெறும். அப்படின்னா அந்த மன்னார்குடா பகுதி அதோட மையம் இருக்குது அப்படின்னா அந்த மையம்
சுற்றி மேகமூட்டங்கள் இப்போ எப்படி உருவாகும்? தமிழ் நிலப்பகுதிக்குள்ளே தான் அது பூந்து வரும் என்பதனால் கண்டிப்பாக புதுச்சேரி தெற்கு பகுதி, டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு மழை உறுதி. மிக கனமழை வரை வாய்ப்பு இருக்கிறது. அதாவது மிக பலத்த மழை முதல் கண்டிப்பாக பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டாவிற்கும் தென் தமிழகத்திற்கும். பிற வடக்கே இருக்கக்கூடிய வட மாவட்டங்களுக்கு ஒரு சில நேரம் இது வடக்கு நோக்கி முன்னேறும் பொழுது வடக்கையும் மழை இருக்கும். அவ்வப்போது வடக்கையும் நெல்லூர், திருப்பதி வரை கண்டிப்பாக எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து உலக வானிலை ஆய்வாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழையே இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் மழை வந்து அதிகமாக பெய்யும் அப்படின்னு காட்டுவாங்க. அதாவது இந்த சிஸ்டம் நெருங்கும் பொழுது மன உள்ள பகுதிக்கு வரும் பொழுது தான் திடீர்னு ஒரு வெப்பக்காற்று இந்திய பகுதியிலிருந்து வருது அப்படின்னா எல்லாருடைய கருத்தும் தலைகீழாக மாறும். அதாவது இதுவரை மழையே பெய்யாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்த நொடியில் மழை வந்து அதிகமாக பெய்யும் அப்படின்னு காட்டுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட கருத்து. அதாவது வானிலை என்பது ஒரே இடத்தில் நீடிக்காது. இதே போல் தொடராது. கொஞ்சம் மாறும். அந்த புயலானது தெற்கு நோக்கி போகலாம். கொஞ்சம் அங்கங்கே மாறும் பொழுது எல்லாமே காற்று மாறும், காற்றோடைய போக்கும் மாறும். இப்படி மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்படிங்கிற பொழுது இந்த நிகழ்வால் வரக்கூடிய 19 நாளை முதல் வச்சுக்கிட்டிங்கன்னா நாளை 20லிருந்து தான் மழை தீவிரமாக இருக்கும். டிசம்பர் 20, 21, 22, 24, 25, 27, 29ஆம் தேதி வரை தொடருங்க. 29ஆம் தேதி வரை மழை வாய்ப்புகள் அதிகம்தான். டெல்டா, தென் தமிழகம், வட தமிழகம் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. இதில் வந்து அதிகப்படியாக டெல்டா, தென் தமிழகத்திற்கு அதிகப்படியான மிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது. ஸோ மேலும் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.